ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். என்னோட பேர் கார்த்தி. எனக்கு 3.5 இயர்ஸில் ஒரு மகன் இருக்கார். அவருக்கு நான் இங்கிலீஷ் லெட்டர்ஸ் சொல்லிக் கொடுக்கும்போது இங்கிலீஷ் லெட்டர்ஸோட ஓசை மூலமாக சொல்லிக் கொடுத்தேன். அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் லெட்டர்ஸ் அறிமுகப்படுத்தும் போது அந்த இங்கிலீஷ் லெட்டர்ஸோட ஒலி என்னமோ அதை வச்சு சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ இன்கேஸ் நீங்கள் பார்க்கலன்னா கீழே லிங்க் போடுறேன், பாருங்கள் அதை முதல்ல. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு இங்கிலீஷ் லெட்டர்ஸுக்கும் எங்களோட தமிழ் லெட்டர்ஸ் ஏதாவது ஒத்து போகுதாண்டு. ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் என்னோட மகனுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க முதல் இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக தெரிஞ்சவக்கிட்ட என்ன லெட்டருக்கு என்ன சவுண்டுன்னு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதை வச்சு நான் எழுதின நோட்ஸை வச்சு தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று என்னென்னா, இங்கிலீஷ் லெட்டர்ஸுக்கு மோர் தேன் ஒன் சவுண்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏயை ஏ என்று உச்சரிக்கலாம், ஆ என்று உச்சரிக்கலாம். ஸோ ஏரோப்ளேன்ண்டா ஏ என்று உச்சரிக்கிறோம். அதே ஆ என்று உச்சரிக்கும் போது ஆப்பிள் என்று வருது. ஸோ நாங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட்டு ஷோர்ட் சவுண்டை தான் சொல்லி கொடுக்குறது, அதாவது குறிலண்டு சொல்லுவோம் தமிழில். ஸோ அந்த ஷோர்ட் சவுண்ட் என்னன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றது எல்லா லெட்டர்ஸுக்கும் என்னால் ஒரு தமிழ் லெட்டரை ஃபைன் பண்ண முடியல. பட் அந்த லெட்டரை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு க்ளோஸாக இருக்கிற ஒரு வேர்டை இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அந்த வேர்டை உச்சரிக்கும் போது என்ன சவுண்டு வருதோ அந்த சவுண்டை வச்சு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும் என்ன சவுண்டுன்றதை பார்க்கலாம். ஏ, ஆ, ஆப்பிள். தமிழில் ஒரு லெட்டர் பார்த்தீங்கன்னா ஆனான்னு சொல்லாமல் இப்போ நீங்கள் அரசன் என்று உச்சரிக்கும் போது அந்த ஆயுக்கு என்ன சவுண்ட் வருதோ அதுதான் இந்த ஏயோட சவுண்ட். பி, பி ப. அடுத்தது சி, சி இக்கன்னாவையும் கானாவையும் சேர்த்து வரும் பாருங்க, க. அதுதான் சியோட சவுண்ட். அடுத்தது டி, டி ட. ஸோ உங்களோட டா. ஈய ஏ என்று சொல்றது எலிஃபென்ட். எஃப் உஃப், ஃபிஷ். ஜிய கு, ஈனாவையும் இக்கன்னாவையும் சேர்த்து சொல்லி பாருங்க, இக்கு. அதுதான் ஜியோட சவுண்ட். ஏஜ ஹா, வடமொழி ஹா இருக்கு இல்லையா, அதுதான் ஏஜோட சவுண்ட். ஐய ஈ என்று சொல்றது எங்கட லெட்டர் இ, இஞ்சுவோம். ஜே வடமொழி லெட்டர் ஜ, ஜெலி என்று சொல்லலாம். கே கைட் என்று சொல்லி பாருங்க. மற்றது க, ரெண்டையும் சேர்த்தா ஒரு சவுண்ட் வருது, அதுதான் கே. அடுத்தது இல், லெமன். அடுத்தது மங்கி. அடுத்தது இன், நெக்லஸ். ஓவோட சவுண்டு கொஞ்சம் ட்ரிக்கி. ஸோ நீங்கள் ஆவுக்கு பதிலாக ஆவென்னா சொல்லும்போது க்ளோஸாக வர்றது தான் இந்த ஓவோட சவுண்ட். நீங்கள் இப்போ ஆஃப் என்று சொல்லும்போது ஆஹ் என்று சொல்கிறோம். ஸோ அந்த ஆஃப் சொல்லும்போது வர்ற சவுண்ட் தான் இந்த ஓவோட சவுண்ட். பி, பம்கின். உப்பென்னா பானா. அடுத்தது கியூ, கியூவை குவ என்று சொல்கிறது. ஸோ கூனா வானா, குவ. ஆர், சிக்ஸ். அடுத்தது டி, யூவை ஆ என்று சொல்றது, ஆ. ஆண்டவன் என்று சொன்ன அந்த ஆவை நாங்கள் ரொம்ப இதாக லாங்காக இது பண்ணுறோம் இல்லையா, அதுதான் இதோட சவுண்டு யூவோட. அடுத்தது வ, உவன்னா வேன். அடுத்தது டபிள்யூ, டபிள்யூவை வ, உவன்னாவும் வானாவும் சேர்த்து வாருது. அடுத்தது இக்ஸ், எக்ஸை இக்ஸ்ன்னு சொல்கிறது, இக்கன்னா அண்ட் இஸ்ன்னா இக்ஸ். அடுத்தது வை, வையை ய, ய. அடுத்தது ஜெட், ஜெட்டை ஜின்னு சொல்கிறது. இதோட சவுண்டு ஜ. ஈனாவும் இஸ்ஸன்னாவும் போட்டிருக்கேன், பட் எண்டில் ஜன்னு சொல்லணும், ஜன்னு இழுக்கணும் எண்டில். ஸோ இப்போ க்ளோஸாக இருக்கிறத பார்க்கலாம். பி அண்ட் ப. ஸோ ப, ப. ஸோ அடுத்தது சிஎன்கே, ரெண்டுக்கும் இக்கன்னாவும் கானாவும் சேர்ந்து வர்ற சவுண்டையே சொல்லிக் கொடுங்க. மற்றது பார்த்தீங்கன்னா ஏ, ஓ, யூ. இந்த மூன்றுமே க்ளோஸ் சவுண்ட் தான் இருக்குது. ஏ, ஆ, ஓ, ஆ. யூ, ஆ. பி உவ். டபிள்யூ வ. எக்ஸ் இக்ஸ். ஜெட் அதாவது ஜி ஸ். ஸோ இன்னும் ஒருக்கா பார்க்கலாம். ஆப்பிள்,
B, ball. C, cat. D, dog. A, elephant. F, fish. G, guitar. H, happy. E, inchworm. J, jelly. K, kite. L, lemon. M, monkey. In, necklace. O, octopus. Of, pumpkin. Qu, quiet. R, rabbit. S, six. T, tiger. O, umbrella. Van. W, water. X, box. Y, yellow. Z, zebra. உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இங்கிலீஷ் லெட்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்துச்சுன்னா கீழே காமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் சொன்ன ஆல்பபெட் சவுண்ட் எல்லாமே இப்படி ஒரு ஷீட்டில் வந்து சம்மரி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த ஷீட்டை வந்து கீழே வந்து லிங்க் போஸ்ட் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டிப், நான் முதலே சொன்னேன் இல்லையா, சில லெட்டர்ஸ் வந்து சிமிலர் உச்சரிப்பாக இருக்குண்டு, கிட்டத்தட்ட க்ளோஸ் உச்சரிப்பாக இருக்குண்டு. ஸோ உங்களோட பசங்களுக்கும் நீங்கள் வந்து பெர்ஃபெக்டாக அவங்க சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி கொடுக்கும்போது அவங்க வந்து க்ளோஸாக சேம் சவுண்டை தான் சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு தேவை அவங்களுக்கு வந்து அந்த சவுண்டு விளங்குதாண்டு. ஸோ பேந்து போக போக அவங்களே வந்து சவுண்டை மாற்றி உச்சரிப்பாங்க. ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து க்ளோஸாக உச்சரித்தாங்கன்னா ஓகேன்னு அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா தம்ஸ் அப் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கீழே காமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் ஷேர் டு தம். தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் சப்போர்ட். நான் இன்னும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.